இன்று நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண போகிற அந்த நபர் தான் இந்த படத்திலே காணப்படுகிறார் அத தவசே மாமா ஒபட தேசனா கண்ட அண்ணாவு ஏ புத்கலையா தமா மே ரூபே தக்கென்னி the guy who you see on that screen is the guy of who I am going to teach about அவருடைய உடுப்பை நீங்கள் பார்த்தால் யாகே அந்துமா ஒப வெல்வானா விஷயம் தெரிந்தவர்களுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணி கொள்ள முடியும் காரணாவ தன்ன ஐட்ட பொட்டக் அனுமான கர கண்ட புலுவாங்க கவுட்டு by looking at the dress perhaps one could guess who this guy happens to be any wild guess யாராவது கெஸ் பண்ணணுமா wow யோவான் ஸ்நானன் யோவான் பாப்திஸ்த ஜான் தி பாப்டிஸ்ட் யார் இந்த யோவான் ஸ்நானன் கவுது மே யோவான் பாப்திஸ்த கேன்னி who is john the baptist many people confuse john the baptist with john the apostle அநேகர் யோவான் ஸ்நானனையும் இயேசுவின் சீஷனாகிய யோவானையும் குழப்பிக் கொள்கிறார்கள் බොහෝ දෙනෙක් මේ යොහාන් බෞතිස්තයි ඒ වගේම යේසුස් වහන්සේ ගෝලයා වන යොහානුයි දෙන්න පටල ගන්නවා යේසුබින් සීෂනාගිය යෝවාන් අල්ල ඉවර් යේසුස් වහන්සේගේ ගෝලයා වුණ යොහාන් නෙවෙයි මෙයා අනල් ඉවර් ඔර් මුඛ්‍ය මුඛ්‍ය මුඛ්‍යමාන නබර් හැබැයි මෙයා ඉතාමත් වැදගත් වූ පුද්ගලෙයි ඉවර් තාන් යේසුවක මුදල් ඊශ්‍රායෙලක වන්දු යේසුවයි අරිමුඛපත්තියවර් මෙයා තමයි යේසුස් වහන්සේට කලින්ම ඊශ්‍රායල් වලට ඇවිල්ලා යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කවුද කියලා හඳුන්වා දුන් කෙනා. John the Baptist was the one who came before Jesus to introduce Jesus to Israel. அப்ப அவர் யார் என்று இன்றைக்கு நான் விளாவரியாக சொல்லி கொடுக்க போகிறேன். එතකොට එයා කවුද කියලා අද දවසේ ඔබට එක විස්තරාත්මකව කියලා දෙන්න යනවා. I am going to explain who John the Baptist is today. So somebody who reads the Bible in English, get your mic ready and let's read Isaiah chapter 40 verses 3 to 5. நாம் வாசிப்போம் ஏசாயா 40வது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் இருந்து ஐந்தாவது வசனம் வரை அப்ப கேவும் எசாயா 40 வெனி பரிச்சேதே 2 வெனி பதே இந்தல 10 வெனி பதே தக்வா கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும் பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும் மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும் கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று காந்தாரே சுவாமி நகாசகே மார்கே சாதா අපේ දෙවියන් වහන්සේට වනෙහි මාවත සමතලා කරන්න සියලු මිටිතන් උස්වන්නේය සියලු කඳුහා හෙල් පහත් කරනු ලබන්නේය ඇදතන් ඇදහන්නු ලබන්නේය රළුතන් සමතලා කරනු ලබන්නේය එවිට ස්වාමින් වහන්සේගේ තේජසේ ප්‍රකාශ වන්නේය සියලු මිනිස්සු එක්ව ඒ දකින්නෝය මක්නිසා ස්වාමින් වහන්සේගේ මුකේ ඒ වදාළසේකයි මොර ගසන්නුගේ හඬක් වන්නේය The voice of him that crieth in the wilderness, prepare ye the way of the Lord, make straight in the desert a highway for our God. Every valley shall be exalted, and every mountain and hill shall be made low, and the crooked shall be made straight, and the rough places plain. And the glory of the Lord shall be revealed, and all flesh shall see it together, for the mouth of the Lord hath spoken it. In the Tirka Darisanam, Yesu Varuvadarukku 700 Varshangalukku Munbu ஏசாயாவினால் உரைக்கப்பட்டது மே அநாகத வாக்கியவில்ல இயேசு கிறிஸ்துவாசி இப்பதெண்ட அவருது 700 கலிங் ஏசாயா கண்ணுகட பிரகாசனும் ஏகா This prophecy that you read was prophesied 700 years before Jesus came by the prophet Isaiah அவர் சொல்லுகிறார் யா கியனவா வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய ஒரு சத்தம் வருகிறதாம் වනාන්තරයේ ඉඳලා හඬ ගසන්නුගේ හඬක් ඇහි කියලා. He says that a noise of a caller, noise of a man who calls is going to come in the wilderness. அந்த சத்தம் என்னத்தை சொல்ல போகிறதாம்? ஏ හඬ මොකද්ද කියන්නේ යන්නේ? වනාන්තරத்தில் வள்ளியை ஆயத்தப்படுத்துங்கள். වනාන්තරයේ මාර්ගය සාදන්න. Prepare ye the way for the Lord. கர்த்தருக்கு வள்ளியை ஆயத்தம் பண்ணுங்கள் சுவாமி நஹான்சேட்ட மார்க்கே சாதன்ன யார் கர்த்தர் கவுது சுவாமி நஹான்சே இயேசு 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 வருவதற்கு
வழியை ஆயத்தம் பண்ணுகிற சத்தத்தை குறித்து ஏசாயா பேசுகிறார். இயேசு கிறிஸ்து வாசேகே பெமினிமட மார்கே ஹதீம கேன ஹண்டக் ஏசாயா கதா கர்னோ. ஏசாயா பிரெடிக்ட்ஸ் அபௌட் எ வாய்ஸ் தட் வாஸ் கோயிங் டு ப்ரிபேர் தி வே இன் தி வில்டர்னஸ் ஃபார் தி லார்ட். அண்ட் தி லார்ட் ஹேப்பன்ஸ் டு பீ தி லார்ட் ஜீசஸ். அப்போ இயேசு வருவதற்கு முதல் அவருக்காக வழியை ஆயத்தம் பண்ணுவதற்கு வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் வரும் என்பதுதான் அந்த தீர்க்க தரிசனம். வனாந்தரம் இதெல்லாம் தமிழ் So the prediction is that prior to Jesus comes, a voice of a person in the wilderness would come to prepare the way for Jesus. இப்போ இந்த வழியை ஆயத்தம் பண்ணுவது என்றால் என்னவென்று பிறகு சொல்லி தருகிறேன். வழியை ஆயத்தம் பண்ணுவதை பற்றி தெரியாத கிறிஸ்தவர்களே இல்லை. எல்லாருக்கும் தெரியும் இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்தவருடைய பெயர் யோவான் ஸ்நானன் என்று. ஹமோட்டம தன்னோ இயேசு கிறிஸ்து சுவாசேட்ட மார்கே ஹதண்டாப்புக்கினாக நாம யோவான் பௌத்திஸ்தி. ஆனால் அநேகருக்கு தெரியாது இப்போ முதலாவது பார்ப்போம். இந்த வழியை ஆயத்தம் பண்ண போகிறவர் என்று சொல்லுகிறவர் யோவான் ஸ்நானன் தானா என்று. மே மார்கே ஹதண்ட யனக்கினா கிள கதா கண்ணக்கினா யோவான் பௌத்திஸ்தமத கிள பலமு. So first of all we must see if John the Baptist is the candidate of that prophecy. And I'm going to give you some Bible verses. Don't read, jot them down. வேத வசனங்கள் சிலவற்றை நான் கொடுக்க போகிறேன். சமார பைபிள் பததெண்டேனவா நீங்கள் அதை வாசிக்க வேண்டாம். இவ கேவன்னிப்பா குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீலத்தியாக சட்டான் கல்லாம் ஏசாயா சொன்ன அந்த சத்தம் யோவான் ஸ்நானன் தான் என்று. ஏசாயா கிவ்வாவ் ஏ காரணாவ எமனத்தை புத்கல யோவான் பௌத்திஸ்த தமா கேனக மத்தேயு சொல்லுகிறார். மத்தேயு துமா கேனோ மத்தேயு 3:3 மத்தேயு 3:3 பெர்லாண்டேபா கேவண்டு ஒண்ணே. Matthew in chapter 3 verse 3 confirms that the voice in the wilderness predicted by Isaiah is none other than John the Baptist. And so says Mark in chapter 1 and verse 3. இதையே மாற்கும் சொல்லுகிறார் முதலாம் அதிகாரம் 3 வசனத்திலே. மேக்கும மார்க் போதே கியனோ பலவினி பரிச்சது துவினி பதே. லூக்கா அதை உறுதிப்படுத்துகிறார். அநேகமாக எல்லா விஷயங்களும் 4 சுவிசேஷத்திலும் இருக்காது. போஹோ விலாவட்ட ஹெம்ம காரணாக்குமா மே சுபாரஞ்ச் போத் ஹத்ரம தியென்ன புரியுது. நான் சொல்றது நாட் எவ்ரி டீடைல் இஸ் மென்ஷன்ட் இன் ஆல் 4 காஸ்பல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் தட் ஜீசஸ் வாஸ் பார்ன் இன் பெத்லகேம் ஆகஸ்டஸ் சீசர் எடிக்ட் இஷூட் அன் எடிக்ட் தீஸ் ஆர் நாட் தேர் இன் மார்க் ஆர் இன் ஜான். இப்போ இயேசு பெத்லகேமிலே பிறந்தார் சொல்லுங்க. தென் இயேசு ஆசே பெத்லகேமே பதுனா அகஸ்து ராயன் கட்டளை கொடுத்தார் குடிமதிப்பு எழுத. அகோஸ்டஸ் ஏ சங்கன்னே கண்ட நியோகக்கலா இதெல்லாம் மார்க் புத்தகத்திலோ யோவான் புத்தகத்திலோ கிடையாது. மே ஹமதியம்மா மார்க் போதே ஹரி யோவான் போதே ஹரி தக்கின்னே. ஆனால் ஹபை யோவான் ஸ்நானன் தான் அந்த ஏசாயா சொன்ன அந்த நபர் என்று 4 சுவிசேஷங்களிலும் காணப்படுகின்றன. யோஹான் துமா யோஹான் மே ஏசாயா கதா கரன்னா கேனா தமா மே யோஹான் பௌத்திஸ்த கியனேக்க சுபாரஞ்ச் போத் ஹத்ரம கதா கரன். ஃபார் எக்ஸாம்பிள் தட் ஆகஸ்டஸ் சீசர் இஷூட் an edict Jesus was born in Bethlehem. These are not elucidated in Mark or John, but that John the Baptist is that voice in the wilderness is confirmed by all 4 gospel authors.
அப்போ அது ரொம்ப முக்கியம் அப்படிதானே திருமே கிதா வேதகத் நேது இயேசு சொல்லுகிறார் ஒரு தடவை இயேசு சான்சேக்க வதாவக் கேனவா லூக்கா 7 அதிகாரம் 24 ல இருந்து 28 வரை வாசிக்க வேண்டாம் குறித்துக் கொள்ளுங்கள் லூக் 10 வெனி பரிச்சயதே 24 வெனி பதே இந்தல 28 வெனி பதே வெனகம் இந்த யோவான் ஸ்நானன் தான் எனக்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்த அந்த எலியா என்று சொல்லுகிறார் யோஹான் பௌத்திஸ்த தமா மட்ட மார்க்கே ஹதண்டாவாவு எலியா கேலாம் Jesus says in Luke chapter 7 verses 24 to 28 that John the Baptist is the one who came to pave the way for me and he is the promised Elijah wow so John the Baptist happens to be a very important figure in the life and ministry of Jesus and the entire New Testament அப்படியானால் ஏமனா யோவான் ஸ்நானன் என்கிற நபர் யோவான் பௌத்திஸ்தன் மே பூத்தலையா இயேசுவின் வாழ்க்கைக்கும் இயேசு சாஹசேகே ஜீவிதேட்ட அவருடைய ஊழியத்துக்கும் நாஹசேகே சேவேட்ட புத்திய ஏற்பாட்டுக்கும் வகையம் அலுத்யூசுமட்ட ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இதா வேதகத்து புத்தலே இப்போ பார்ப்போம் இந்த யோவானினுடைய பிறப்புக்கு முதல் நடந்தது என்னவென்று தம் பலமும் மே யோஹான்கே இப்பதியமட்ட களிம் மொனத சித்த உனே கேலா யோவான் ஸ்நானனுடைய பிறப்பு ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு பிறப்பு மே யோஹான் பௌத்திஸ்தகே உபத அவில்ல இதா வெனசு உபத எல்லாருக்குமே अनेகமாக தெரியும் போ தினாட தேக் தன்னவா யோவான் ஸ்நானன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியால் நிறைந்திருந்தார் என்று உண்மைதானே யோஹான் பௌத்திஸ்த அவில்ல மௌகே கர்ப்பே இத்திம ஆத்மியன் வஹான்சேகே பூர்ணுனாகே ஆனால் நீங்கள் ஒழுங்காக லூக்கா முதலாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் அபை හොඳ අවධානයේ ලූක් පළවෙනි පරිච්ඡේදය කියවලා බලවනම් යෝවාන් ස්නානනුඩේ අම්මා එලිසබෙත් කුඩ පරිසුත් ආවියන ඔරල් නිරෙඳිරඳාල් என்று වේදම් சொல்லுகிறது යෝහාන් බෞතිස්තගේ අම්මා වෙන එලිසබෙතුත් සුද්ධාත්මන් වහන්සේගෙන් පූර්ණ වෙලා හිටිය කියලා දක්වනවා almost every christian knows that john the baptist was full of the holy spirit when he was in his mother's womb but if you read luke chapter 1 carefully you will read that Elizabeth the mother of John the Baptist was also filled with the Holy Ghost etna perude vedathilulla etna perude ammaamar parishuddha aaviyanavar apostle rendile varra munbu parishuddha aaviyal nirambirundargal kriya deke enda kalimma aathman wahanse thula ki denedda me anagatha vathrunge ammaavarun pirilla hiti aathman wahanse thula how many mothers of big shots in the bible were filled with the holy ghost before the holy ghost fell on the day of pentecost in acts chapter 2 agave elizabeth oru vithyasamana pen enisa elizabeth kiyanne itha venasu kaanthawa elizabeth vayadu mudirndavalai than yovanai kartharithaal itha vayasata gihilla tama elizabeth me yohan bautista upaddavanne en theriyuma ai dannoda elizabeth endra penninudaiya karuppaikkulle யோவான் என்ற ஒரே ஒரு பிள்ளை மட்டும் வர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருந்தது. ஏகன தேவியன் வஹான்சேகே கெமெத்த உனே எலிசபெத் கின மே காந்தாவகே கர்ப்பே யோஹான் பௌத்திஸ்த கினே எக்கம எக்க தருவே பமனாய் உபதின்றோன கினேக. பரிசுத்த ஆவியானவர் வர முன்பு சுத்தாத்மன் வஹான்சே எண்ட கலின்ம இயேசு வர முன்பு இயேசு வஹான்சே எண்ட கலின்ம மரியாள் கர்ப்பம் தரிக்க முன்பு மரியா கர்ப்பணி வெண்டத் கலின் பரிசுத்த ஆவியால் நிரம்பி இருந்த ஒரு பெண் தான் அந்த எலிசபெத் சுத்தாத்மன் வஹான்சேகே பூர்ண வேளா ஹிட்டப்பு எக காந்தாவ தமா எலிசபெத் கியன்னே பிஃபோர் ஜீசஸ் கேம் பிஃபோர் மேரி கன்சீவ்ட் எலிசபெத் வாஸ் தி only woman who was full of the holy ghost long before the holy spirit fell on people in acts chapter 2 what a mother for somebody to have எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான அம்மா அந்த யோவானுக்கு கொத்தரம் ஆசீர்வாத லத்தாவு மாவக்தமே யோஹான்ட்ட யோவானுக்கு முதல் அந்த எலிசபெத் சகரியா அவர்கள் வயது முதிர்ந்தவளாக இருந்தார்கள் அல்லவா யோஹான் என்ற கலிங் மே செகரியஸ் எலிசபெத் கேனவு தென்ன வயசட கிள நேமே தீட்டி ஆண்டவர் வேண்டுமென்றே எலிசபெத்துக்கு வேறு பிள்ளை கொடுக்கவில்லை திவ்யன் வஹான்சே ஓனேமாய் கிளமா தமா வென தருவேக் எலிசபெத் தூன்னத்தே ஏனென்றால் யோவான் உருவாக போகும் அந்த கர்ப்பப்பைக்குள் வேறொரு பிள்ளை வந்துவிட்டு போக கூடாது. ஏகன்னே எலிசபெத் எலிசபெத் கே குசேதுல யோஹான் என்ட என்னோ மே குசேதுல வென்ன கவுர் தருவே கெண்ட ஹொந்தன.
Do you know why Zacharias and Elizabeth were old and did not have children? Because God did not want another child to come and go to the womb of Elizabeth. So John the Baptist was so special to God. Yovan Snanan Andavarku romba visheshamana orthar. Enisa Deviyan wahanseta itha vishesha kene tama Yohan Bautista kiyanne. Sakariya or Levi kotrate serna asariyar. Zechariah kiyanne Levi gotreka poojakek. Zacharias was a Levite, a priest. அப்ப அவருடைய அந்த ஆசாரிய முறைமையின் நேரத்தில் அவர் எருசலேமுக்கு வந்திருந்த பொழுது எத்தோட்ட ஏயாகே பூஜக பந்தய கிரமேட்டே அவஸ்தாவை என்ன கொட்டையா எருசலேமட கிஹில்ல நான் சொன்னதை நீங்கள் பார்க்கல நான் சொல்ல போவது நீங்கள் லூக்கா முதலாம் அதிகாரத்தில் 5 இருந்து 22 வரை நீங்கள் பார்க்கலாம் ஓகேயா மெக்கியன் ஆ காரணா லூக் பழையனி பரிச்சயத்தை பகே இந்த பலன் புழுவாங்க அப்போ சகரியா ஆண்டவருக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்த பொழுது மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தம் அதிசுத்த ஸ்தானே செக்கரியா கீல தேவியன் வஹான்சேர பூஜாவ கரங் இத்தி திடீரென காபிரியல் அந்த இடத்துக்கு வந்து நின்றார் இக பாட்டமே எத்தெண்ட காபிரியல் எல்ல ஹிட்ட கண்ணோ when zacharias was performing the spiritual deeds in the temple in the holy of holies there came and stood angel gabriel சகரியா பயந்து போனார் சகரியா இக பாட்டம் பய வேணும் காபிரியல் வந்து சொல்லுகிறார் உன் மனைவி கர்ப்பவதியாகி உங்களுக்கு ஒரு பிள்ளை வரும் காபிரியேல் கீனா நுபே பிரிந்த கர்ப்பிணி வேளா நுபடைக்கு புத்திரக் தெண்டேன அவனுக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் யாட்ட யோஹான் கிள நமதி அண்டோனே your wife will conceive and you will beget a son who you shall name John சகரியா சொல்லுகிறார் ஐயோ நாங்கள் முதிர் வயது உடையவர்களா இருக்கிறோம் இது நடக்குமா என்று ஆச்சரியப்பட்டார் சகரியாக்கு ஐயோ அப்ப இமே வயசுல இல்லன்னு மேக சித்த வயது கேளா உடனே காபிரியல் சொல்லுகிறார் தோட காபிரியல் கேனோ நீ இப்படி கேட்டபடினால் மேமா அஹாபுனிசா அந்த பிள்ளை பிறக்கும் வரை நீ வாய் பேச மாட்டாய் எதர்வா உபதினகம் உபாய கதா கரண்ட யன்னே you know zacharias asked this question perhaps in doubt and gabriel said because you doubted you shall not speak be able to speak until the child is born so he came out dumb அவர் ஒரு ஒரு ஊமையாக வெளியே வந்தார் ஓ கொலுவேக் பாட பரர்த்தன தமா எலியட்டாவே அப்புறம் நமக்கு தெரியும் நீங்கள் வாசித்து பார்த்தால் எலிசபெத் கர்ப்பவதியாகி 5 மாதம் வெளியே போகாமல் இருந்தார் இட பாசி அபி தன்னா மேக கேவல பெலவான தேரேனவா மே எலிசபெத் கர்ப்பணி வேளா மாச 5க் எலியட்டாவேன லேட்டர் ஆன் when elizabeth conceived she did not come out for 5 months and then i preached about this when i preached about mary and elizabeth you may remember நான் மரியாள் எலிசபெத்தை குறித்து பேசும் பொழுது இதை குறித்து நான் சொல்லி கொடுத்தேன் மாமா மரியா எலிசபெத் கேன கதா கரதி மே கேன கேன்னுவா எலிசபெத் கர்ப்பம் தரித்து 6 மாதத்தில் மரியாள் கர்ப்பம் தரித்தார் எலிசபெத் கர்ப்பணி வேளா மாச 6க்கட்ட பச்சே மரியா கர்ப்பணி ஏனோ சின்ஸ் 6 மந்த்ஸ் ஆஃப்டர் தி கன்செப்ஷன் ஆஃப் எலிசபெத் கன்சீவ்ட் மேரி அண்ட் தென் மேரி கம்ஸ் அண்ட் விசிட்ஸ் எலிசபெத் ஓகே மரியாள் எலிசபெத்தை பார்க்க வந்து கடைசி 3 மாதங்கள் மரியாள் எலிசபெத்தோடு இருக்கிறார் மரியா எலிசபெத் பலாண்டவில் அவசான மாச துணே மரியா எலிசபெத்துக்கு நவத்தினோம் லூக்கா 1:41 சொல்லுகிறது லூக் 41 பதே கியனோ மரியாளுடைய வாழ்த்தை கேட்ட பொழுது கர்ப்பத்தில் இருந்த அந்த 6 மாத குழந்தை துள்ளியது மரிய துமியகே ஏ மே பிராமே சுபபதியம தெக்காம அர கர்ப்பே ஹிட்டாவ தருவா மே பிரீத்தியம் பனனங்க கேலா லூக் 141 says that when Mary greeted Elizabeth John who was in the womb of Elizabeth for the past 6 months the 6 month old fetus leaped wow அப்போ கர்ப்பப்பையில இருந்த யோவான் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்திருக்கிறார் ஏமனம்மே கர்ப்பே துல இன்ன யோஹான்ம யோஹான் எக்க வெனஸ் விதியட்ட தமா இன்னே ஒரு வித்தியாசமான ஒரு ஆளை பற்றி பேசுகிறோம் என்ன இதா வெனஸ்சு புத்கலே என்ன கதா கரன்னே இப்போ நான் உங்களுக்கு இந்த யோவானை பற்றி சில காரியங்கள் சொல்லி கொடுக்க போகிறேன் இந்த யோவான் ஸ்நானனை பற்றி மே யோஹான் பாப்திஸ்த கேன சமஹார காரண தன் கீழ தெண்டேனோ ஐ அம் கோயிங் டு நவ எக்ஸ்பிளைன் சம் ஆஃப் தி திங்ஸ் பெர்டெய்னிங் டு ஜான் தி பாப்டிஸ்ட் உங்களுக்கு எல்லாம் பொதுவாய் சில விஷயங்கள் தெரியும் என்று நான் நினைக்கிறேன் சாமானிய வசியம் சமஹார காரண ஓயால தண்ணுவா கேல விசுவாச கர்ணோ ஐ டேக் இட் ஃபார் கிராண்டட்
that you know certain things that I am going to share now. Okay? Ipo Yesu thanadu ooliyathai thodanga 6 maadathukku munbu Yohan ooliyathai thodangi irukka vendum. Yesu Kristu sahanse tamunge seve aarambha karanda maasa 6 kata kalin Yohan Bavathista tamunge seve aarambha kala thiyenda one. John the Baptist should have commenced ministry 6 months prior to that of Jesus. Why? Yen? Hey. Yuda aangal 30 vayadil than veettai vittu veliye poga mudiyum sariya thanguvadharku yudev pirimiyan gathering eliyata yanda aarambakaranne avurdu 30 kata passe adhaadu veettukku veliye poradilla anumathi illamal veettukku veliye poi thangi thaangalaga vaaluvadharku 30 vayadukku mudal mudiyadu ekenne gathering eliyata yanda neme ekenne avur kisima anumathiyak nathiwa koi hari gihilla navathila inda අවුරුත්තිය වෙනකන් ඒගොල්ලන්ට නිවසින් අනුමැතිය ලැබෙන්නේ නැහැ. Only after the age of 30 can a young man can leave the home and stay outside, you know, in some other people's homes or anyway. I mean, before 30 he cannot go and stay outdoors, okay? Without permission. அப்போ இயேசுவுக்கு 6 மாதத்துக்கு முதல் யோவான் பிறந்திருந்தால் එමනම් యేసు సహాన్సేట మాస 6కట కలిన్ యోహాన్ నిపదిలా హిటియానం యేసు ఊళ్ళియం తడంగ 6 మాదతుకు ముందు అవర్ వీటే విట్టు పోయిరక వెండు యేసు స్తుతు సహాన్సే సేవే ఆరంభ కరన్న మాస 6కట కలిన్ ఓహు గెదరిం పిటేలా యండోనే ఆనల్ చరిత్ర రీతియాగ ఒండ్రై నాన్ సొల్లుగరేన్ ఏ ఉనట మమ ఇతిహాసయ 90 యం సమహర్ దేవల్ కియల్ దెన్నం యేసు వరువదర్కు ఒక రెండు ఊళ్ళియం తడంగువదర్కు రెండు మాదతుకు ముందు దాన్ யோவான் வந்து ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறார் இயேசு கிறிஸ்து சகாசே தமுங்கே சேவை ஆரம்ப கரண்ட மாச தேகட கலின் தமா யோவான் தமுங்கே சேவை ஆரம்ப கரண்ணே here is a news to you we know historically that John started preaching and baptizing only 2 months before Jesus came into the scene Jesus came to do the ministry அது விளங்குதா நான் திருப்பி சொல்லப்பா உங்களுக்கு எங்க தேர்னு அது ஆபோ கேன்னா இயேசு ஊழியம் செய்ய தொடங்குவதற்கு இயேசு கிறிஸ்து சாஸ் சேவை கரண்ட ஆரம்ப கரண்ட 2 மாதங்களுக்கு முன்பு தான் யோவான் பிரசங்கம் பண்ணவும் ஞானம் ஞானஸ்தானம் கொடுக்கவும் ஆரம்பித்தார் மாச தேகட்ட கலின் தமா யோவான் பௌத்திஸ்த தேசனா கரண்டத் மே பௌத்திஸ்மே தேண்ட ஆரம்ப கரண்ணே அதுல 2 பிரச்சனை வருகிறது ஏகன் ප්‍රශ්න දෙකක් එනවා එහෙමනම් there are 2 problems on that problem number 1 පළවෙනි ප්‍රශ්නේ මුලාවද ප්‍රශ්නේ මුල් 4 මාසෙ வீட்டை விட்டு போய் ஊழியத்தை தொடங்க அல்லது પ્રસંગம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முதல் அந்த 4 மாதங்களும் யோவான் ஸ்நானன் எங்கே இருந்தார் என்ன செய்தார் gathering எலியட்ட ගිහිල්ලා අර තමුන්ගේ දේශනා කිරීමේ ඒ සේවය ආරම්භ කරන්න කලින් මාස 4ක් යොහන් බෞතිස්ත එළියට ගිහිල්ලා මොනවද කරේ කොහෙද හිටියේ problem number 1 he goes out of his home at the age of 30 okay and he starts preaching and baptizing 4 months later where was he and what was he doing for the 4 months రెండవది ప్రశ్నై దేని ప్రశ్నయ అమర్ తిడిరన జనంగల్ మధ్యలో వంద ఎప్పుడు ప్రసంగం చేదార్ యా కొహమద ఎక్కపాటమ మే అవిల్ వేల ఏ మనుష్య మధ్య దేశనా కరే పిర్యన్ పాంబు కుట్టిగలే పొలం వంశే పొలం వంశే పెటౌని యారుకు కాడద సుమ్మా ఉల్ల ఆళ్ళకు ఇల్ల నికమ్మే సామాన్య మనుష్య అంటనేమే పరిసేయర్గల్ పరిసివరు సదుసేయర్గల్ సదుసివరు వేద పారగర్గల్ బైబిల్ గురువరు பெரிய பெரிய ஆட்கள் லொக்கு லொக்கு மினிசு ரோம போர் சேவகர்கள் ரோம சோல்டாது இப்படிப்பட்டவர்களை பார்த்து மே வகை கட்டிய பலலா விரியன் பாம்பு குட்டிகளே பொலன் பெட்டவுனே அப்ப மத்தவன் கேட்டுகிட்டு இருந்தவன் சும்மா விட்டுるபானா இதோட மேக ஆளுவெல்லாம் நிக்கங்க அதாரீது ஏன் யோவானை யாரும் எதிர்க்கவில்லை
ඇයි කවුරුත් යොහාන්ට විරුද්ධව නැගිටේ නැත්තේ? යෙන් இந்த மாதிரி பெரியவர்கள் எல்லாம் நின்று பயத்தோடு அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ඇයි මේ වගේ ලොකු මිනිස්සු නැවතිලා එයා කියන දේ අහගෙන හිටියේ? எப்படி அவர்கள் இவர் விரியன் பாம்பு குட்டிகளே என்று பேசினதை கேட்டு மனம் திரும்பி நாங்கள் பாவம் மன்னிப்பு பெற என்ன செய்ய வேண்டும் என்று கதறினார்கள். ඇයි මෙයා පොළොන් වංශය කියලා කෑ ගහද්දි ඒගොල්ලෝ පසුතැවිලා අයියෝ මොනවද කරන්න ඕනේ කියලා පසුතැවුනේ? වා ඥානස්ථානම් කොටුකරන්න என்று சொன்னபொழுது எல்லாரும் பயந்து போய் அவர்களிடத்தில் வந்து ஏன் ஞானஸ்தானம் எடுத்தார்கள்? வாரம் பௌத்திஸ்மே தென்னம் கேட்டி ஐ பயம் ஏவில்லை ஏகோல பௌத்திஸ்மே லபா கத்தே. When he came and he started preaching, he called the people, you sons of vipers. To who? Pharisees, Sadducees, scribes, Roman soldiers and tax collectors, big shots in the society. Why didn't anybody refute him, oppose him? Why would people still tarry and listen to him? Why would people repent and ask him, what should we do? And why did people come to him to be baptized when he said, come and receive baptism? யோசி பாருங்க. இதல பலன்ன. பரிசேயர்கள், சதுசேயர்கள், பெரிய பெரிய ஆட்கள். பரிசேயரும் சதுசேயரும் லொக்கு லொக்கு மினிஸ்ஸு. ஐயா ஒரு மனந்திரும்புதல் மீட்டிங் ஒன்று நடத்துறோம் வர்றீங்களானாலே வரமாட்டான். ஐயா මේ பசுதேமே ரசிமத் தினா எண்டகோ கிவத் என்ன? Imagine the kind of people I'm talking about. They will not even show up if you advertise a gospel meeting in a nice way. பஸ் கலாம் தாரோம், சாப்பாடுலாம் தாரோம். ஒருத்தர் வந்து யோவான்ஸ் நானன் பிரீச் பண்றாரு, வந்து 1 hour 1 hour இருந்துட்டு போங்கனாலே வர மாட்டான் இந்த குரூப். பஸ் ஏறக்கு ஏ கரு தின்னா கேம மொன ஹரி தின்னா මේ யோஹான் பௌத்திஸ்துக்கு லக்கினே தேசனா கர்னோ அவில்ல எக்க பேக் இதெல்லாம் எண்டோ கிவத் මේ மினிசு என்ன? பரிசேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? பரிசோரு கேன கோய் வகை கட்டி தன்னாது. ஐயா ரபி ஐயா உங்களோட ஒரு வார்த்தை பேசலாமா? ஐயோ ரபி ஐயா வார்த்தைக்கு எக்க வச்சனே கதா கரன். யார் நீ? உன்னோடு பேச எனக்கு நேரம் இல்லை. இதுதான் பரிசேயர்கள். ஆ உம்பகாவது உம்பத்தே கதா கண்ண மாட்ட விலாவண்ணே. Who the Pharisees were? If you approach a Pharisee and say, excuse me sir, can I have a word with you? They'll say, I am busy. Who art thou? Get thee behind me. You know, that's their attitude. இங்கே இவர் அப்படி கூப்பிடல. அப்போ மே மே அஹிம கதா கரேனே விரியன் பாம்பு குட்டிகளே பொளவும் பெட்டவுனே ரெண்டு தெய்வமே அத கேட்டா இவங்க யோவான கொன்றுகணும். ஹரி விதியன்ன மே மேகுள்ள யோஹான மரல தாண்டுனே. ஏன் அவரை எதிர்க்கவில்லை? ஐயாட்ட விருது உண்ணத்தே. ஆஹா, அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஏக தமா வரட கேளத என்ன? Why didn't they oppose John? That's what I'm going to teach you, okay? யோவான் ஆசாரிய வகுப்பை சேர்ந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர். யோவான் நவில பூஜக வம்சேன லேவி கோத்திரட ஆது புஜலே. John belonged to the tribe of Levi, to the priestly clan. சகரியா அந்த வம்சத்திலே ஆரோனின் பரம்பரையிலே வந்து சாதோக்கின் வம்சத்திலே வந்தவர். சகரியா கியானே ஆரோன் கே வம்சேன நவில சாதோக்கிய பரம்பராவின் எனக்கு Zechariah, the father of John, descended from the Aaronic clan through the high priest Zadok. சில நூற்றாண்டு ஒரு 1.5 நூற்றாண்டுகளுக்கு முதல் அந்த சம்பவம் நடக்க 1.5 நூற்றாண்டுகளுக்கு முன் மே சித்திய சிதுவென்ற சியவாஸ் எக்கஹமார்கட் இத்திர கலிங் சில ஆசாரியர்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறினார்கள். சமஹர பூஜக்கியோ தேவ மாளிகா வாத்தல்ல பிட்டதர பெமினியா. 150 about 150 years before this scene happened, some priest walked out of the temple and they also walked out of the society. சமூகத்தை விட்டும் அவர்கள் வெளியேறினார்கள். இகளோ சமாஜே அதல்ல சமாஜனு தெளியடாவா. ஏன் தெரியுமா? இதன்னோ அது அந்த நேரத்திலே ஆசாரியர்கள் அரசாங்கங்களுக்கு பயந்து அரசாங்கங்களை மந்திரிகளை ராஜாக்களை காக்காய் பிடிக்க ஆரம்பித்தார்கள். ஏ அவஸ்தா வெனகொட மேகுள்ள தேசபாலன் யட்டத் விழா சமார தேசபாலஜோ ஏ லொக்கு லொக்கு நாயக்கிட்ட யட்டத்து வெட கரகின இட்டு புருது விழா ஹிட்டியா. ஏ வகே உண்ட கடே அந்த பட்டங்கத்தா ஏக தம ஹரிம வச்சனே. You know, some of the priests were so terribly afraid of the politicians, they began to be in good books with the politicians. அவர்கள் என்ன செய்தார்கள்? இகள மொனாத கரே
ராணுவ தளபதிகளை ஆலயத்துக்கு வரவழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பினார்கள் එක ඒ කියන්නේ ඉන්නා යුද හමුදා සේනාවේ ලොක්කෝ දේවමාලිකට අඬ ගහලා කතා කරලා ඒගොල්ලන්ට ආශිර්වාද කළා යවුවා මන්ත්‍රීගල් දේවාලයටත්ක වන්දාල් මන්ත්‍රීවරු ආවනම් මේ මාලිගාවට දේවමාලිගාවට ආසාරියර්ගල් போக கூடிய இடத்துக்கு மந்திரியை வரவழைத்து பூஜக்கோ இந்த ஓனி ஸ்தானேட பூஜக்கோ கேந்த மே ලොක්කෝ கேந்தவள அவர்களை ආශිර්වාදித்து அனுப்பினார்கள் ஏගොල්ලන්ට ආශිර්වාද කළා යවුවා அதாவது தேவாலயம் அசுசிப்பட ஆரம்பித்தது ஏகன்னே மே தேவ மாளிகாவ அசுத்த வெண்ட பட்டங்கத் the temple began to be contaminated when some of the priests allowed politicians and army commanders to come into the temple to receive blessings இன்றைக்கு அது நிறைய சபைகளிலே நடக்கிறது அது தவசே போஹோ சபாவல மே சித்திய சித்த வெனோ இந்த மேடை யாருடைய மேடை மே வேதிகாவ காகே வேதிகாவது இது கர்த்தராகிய இயேசுவினுடைய மேடை மேக்க தேவன் வஹன்சே வண்ணாவ் இயேசு ஸ்துதி சுவாசகே மே வேதிகாவ this stage belongs to the lord jesus christ this is not my stage this is not his stage this is not the stage of the church இது என்னுடைய மேடை அல்ல இவருடைய மேடை அல்ல இது சபையினருடைய மேடை அல்ல மேக தேவதாசியாகே வேதிகாவனவே மகே வேதிகாவனவே மேக தேவன் வஹன்சேகே வேதிகாவ ஒவ்வொரு சபையிலும் இருக்கிற மேடை கர்த்தராகிய இயேசுவின் வார்த்தை பிரசங்கம் பண்ணப்படுகின்ற பரிசுத்த பலிபீடம் හැම සභාවකම තිබෙන්නා වූ වේදිකාව ඇවිල්ලා දෙවියන් වහන්සේගේ ශුද්ධ වචනය ප්‍රකාශ කරන්නා වූ ඒ පූජාසනය Every stage of a church is the place from where the word of God is preached and therefore this is the stage that belongs exclusively only to Jesus anal indrikku sila meedigalile enna nadaiperukindrana theriyuma haba adha davasse samahara vedikavala mona siddha venna dannada udaigalai kaattuvadharku amma endum pennanda nagaigalai kaattuvadharku emanatta ratran aabarna pennanda taalandigalai kaattuvadharku thamunge talentadimana pennanda thangalai perumai paduthuvadharku payanpaduthapadugindra oru மேடையாக மாறி விட்டிருக்கிறது தமுங்க தத்துவ பெண்ணண்ட பாவிச்சு கர்ண எக வேதிகாவ பட பரிவர்த்தனை விழா Some of the stages have become places from where people show forth their raiment their jewelry their talents and this has become a place of performance அது மாத்திரமல்ல ஏவிதர அண்ணவே சில மேடைகளிலே சமார வேதிகாவல அரசியல்வாதி கொண்டு வந்து அமர்த்தப்படுகிறான் சமார தேசபாலக்யோ கெனல்லவ இந்த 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 கண்ட தினவா பிற மத குருக்கள் கொண்டு வந்து அமர்த்தப்படுகிறார்கள் வெனத் ஆகம்மல ஏ பூஜக்யோ கெனல்ல இந்த கண்ட சலசனோ பாபிலோனிலே உருவாகி நான் தெளிவாக இதை மாணவர்களுக்கு கற்று கொடுத்திருக்கிறேன் මේක අපේ ශිෂ්‍යයන්ට පැහැදිලි දේවදාසය ඉගැන්නුවා බාබිලෝනවලින් ආරම්භ වුණා වූ முழுக்க முழுக்க ஆண்டவருக்கு எதிராக முழுக்க முழுக்க பாபிலோனுக்கு சம்பந்தமான பரதநாட்டியங்களும் கண்டியன் டான்ஸுகளும் மற்றும் வண்ணமும் வண்ண நடனமா எல்லாம் மேடையிலே நடைபெறுகின்றன சம்பூர்ணம தேவியன் வஹன்சிட விருதுனாவ் முழு மணின்ம பாபிலோன்ல ஆரம்பனாவ் ஏ சமஹர நாட்டிய பரதநாட்டிய உடர நாட்டிய வண்ணம் வகை தேவல்ல மே வேதிகாவே நடனமா விளங்குதான் சொல்றது you know some stages are contaminated by bringing politicians onto the stage by bringing priests of other religions onto the stage and performing dances and ceremonies that originated in the idolatrous Babylon before the tower of babel was dispersed இப்படி கர்த்தருடைய மேடை இன்றைக்கும் அசுசிப்படுத்தப்படுகிறது அத தவசேத் மே வகை தேவியன் வஹன்சிகே வேதிகாவ அபவித்திர கர்ணோ அதை தட்டி கேட்பவர்கள் கொஞ்சம் பேர் ஏகட்ட விருத்தவ கதா கரண்ட இன்னே இத சுவல்ப பிரிஸ் நிறைய பேர் அதுக்கு ஓகே போஹோ தெனக் ஏகட்ட ஹரி ஒரு முறை நான் சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா ஐகரான் ஏன் செய்கிறோம் நிறைய பேர் செய்கிறபடியால் செய்கிறோம் ஏகட ஏக தேசனாவ திபுனா ஐகரான் கேலா போஹோ தெனக் கமத நிசா ஹரி Remember I taught one day why do we do what we do one of the reasons is many people do so many people are okay about it only a handful are against Kandi post office ile or meeting nadandathu nora tapal shravanagare ek rasyamathibuna
அந்த மீட்டிங்க்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன் ஏ ரசியமட தேவதாசியட கதா கல்ல திபுனா நானும் இன்னும் ரெண்டு பெரிய பாஸ்டர்ஸ் மாறு மாத்திரம் மேடைக்கு கொண்டு போகப்பட்டோம் தேவதாசியா தவ லொகு பாஸ்டர்லா தென்னகுத் இதரக் கே வேதிகாவே இந்தகின ஹிட்டியா லைட் ஹவுஸ் சபையினுடைய பெரிய பாஸ்டரும் அசெம்பிளி ஆஃப் காட் சபையினுடைய பெரிய பாஸ்டரும் நானும் மூன்று பேர் மாத்திரமே மேடையிலே உட்கார்ந்திருந்தோம் அப்ப தேவதாசியா தேவாகேம லைட் ஹவுஸ் சபாவே லொகு பாஸ்டர் தேவாகேம ஏஓஜி சபாவே லொகு பாஸ்டர் இதரக் வேதிகாவே இந்தகின ஹிட்டியா a few years ago a great meeting was organized in Kandy at the post office and when I was invited I went there and on the stage were three pastors me and the senior pastor of the lighthouse church and the senior pastor of the assemblies of god church naan thirumba andha pakkam paarthu keele paartha poludhu herla anith patte me pahala baladdi oru 40 50 pastor markile utkarndirundargal thava 40 50 kithra devadasiyo pahala indaginitiya kandile irukkindra vevvera sabai pastor markile utkarndirukkarargal noora tibenna vivida sabahavula vivida devadasiyo pahala indaginitiya periya periya pastor mar utkarndirukkarargal loku loku devadasiyo ethana indaginitiya when I saw from the stage many pastors about 40 to 50 of them even senior pastors were seated on that special section segregated for them கொஞ்ச நேரத்துல ஒரு மந்திரி வந்தார் டிக்க விழாவுக்கு மந்திரி கிணக்கணும் ஒரு அமைச்சர் அவரை நேரடியாக கொண்டு வந்து எங்களோடு மேடையிலே அமர்த்தினார் யா கெல்லிம் எக்கங்கவில்ல தேவதாசியன் எக்க ஹெம்ம வேதிகாவே அசுன் கண்ட செலசுவா suddenly a minister of the government showed up and they escorted the minister all the way to the stage and the minister sat down ரெண்டு விதத்தில் ஒன்றை நான் தெரிந்தெடுத்திருக்கலாம் அப்பா எத்தனை காரண தேக்க பாஸ்டர் ஹதாண்ட திபுனா எனக்கு பெருமைப்பட ரெண்டு காரணங்கள் உண்டு மட்ட உடங்கு வேண்ட காரண தேக்க திபுனா அவ்வளவு பாஸ்டர்ஸ் இருக்கும்போது அச்சர பாஸ்டர்ஸ்ல இத்தி மூணு பாஸ்டர்ஸ்க்கு தான் மேடையில சீட் ஆ மே வேதிகா பாஸ்டர்ஸ்ல துந்தின கூட இத்தரை ஹம்புனே அதுல ஒரு ஆள் நான் ஏகெக்கினத்தா மம you know there were two things of which I can be proud of number 1 when all those senior pastors were seated down there only 3 pastors were allowed to sit on the stage and I was one of the 3 number 2 இரண்டாவது தேவனி காரணாவ அமைச்சரோடு நான் அமர்த்தப்பட்டிருக்கிறேன் ஆ எவத்து தூத்தேக்க மாட்ட இந்த கண்ணா அம்பிலா தீனவா I am now seated with a minister of the parliament reason number 2 ஆனால் அதை எதிர்ப்பதற்கு ஒரே ஒரு காரணம் எவனாட்ட ஏகட்ட விருத்த வெண்ட எக்கமேக்க காரணாவா பட் இஃப் ஐ வாண்ட் டு கண்டெண்ட் வித் இட் ஐ ஹேவ் ஒன்லி ஒன் ரீசன் அது என்ன காரணம் தெரியுமா ஏஹேது உங்களுக்கு தன்னாது இயேசுவை அறியாத இந்த மந்திரியை விட அந்த ஊழியக்காரர்கள் கேவலமா இயேசு கிறிஸ்து சகான்சேவ தன்னதி மே மந்திரி வருண்ட வாடா அர தேவதாசிய பஹத் ஆ தோஸ் பாஸ்டர்ஸ் சீட்டட் டவுன் பிலோ less worthy than this minister who doesn't even know Jesus appadi patta or medayil ooliyanai avamadithu mandiriyai madikkum medayil naan amarndirpena e wage devadasinna pahat karli vella e deviyan wahasewa dannathi manusyawa usas karannaw e vedikave mama idagini idida anda 40 45 pastors la enneya vetravana ukandirukana இந்தகின ஹிட்டியாவே ஹத்தலி அப்பனா கிட்ட தேவதாசி ஆத்திர தேவதாசியாவ பஹத் கப்பப்பு தேவதாசியோ திட்டியா என்னைய பத்தி போய் சொல்றவனும் இருக்கிறான் பாஸ்டர் கேன பொறுக்கேனா திட்டியா என்னைய வெறுக்கிறவனும் இருக்கிறான் பாஸ்டர் எப்பாக்கனா திட்டியா பரவாயில்ல நீ இயேசுவுக்கு ஊழியம் செய்தால் பிதா உன்னை கனம் பண்ணுகிறார் ஏகட்ட கமன்ன நுப தேவியன் வஹாஸ் நுபட தேவியன் வஹாஸ் கரு கண்ணா ஐ நுப தேவியன் வஹாஸ் சேவே கர among the 40 50 pastors who are down below some of them hate me like hell some of them throw wrong accusations against me some people are completely against me I don't care they serve Jesus and they have the father's honor en pida ganam pannugiravanai nee irakki vittu yesu ariyada valai nee medayile yetri vittai mage piyana nohase garu kanna katte pahala dala deviyan nohaseva dannathi manusyava vedikavada kendevva hello enneya titravan pastor arakatum மாவ பண்ணினக்கினா பாஸ்டர் கினக்கு வெச்சது என்னை பற்றி போய் சொல்றது பாஸ்டர்ஸா இருக்கட்டும் மங்கன பொறுக்கினக்கினா பாஸ்டர் கினக்கு வெச்சது பிரச்சனையே கிடையாது இக்க பிரச்சனையாக மன நான் சும்மா ஒரு மனுஷன் மம சாமானிய மனுஷே ஆனா பாஸ்டர்ஸ் யார் தெரியுமா அபே தேவதாசு கின கவு தன்னோ பிதாவினால் கணம் பெற்றவர்கள் பியானன் வஹான்சே கரு கர்ணக்கினா என்னைய பொம்பளக்கல்லன்னு சொல்ற பாஸ்டரையும்
பிதா கணம் பண்றார் மாம கேனு ஹொரக் කියන தேவதாசியாடත් பியானன் වහන්සේ கரு කරනවා எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்ற பாஸ்டரையும் பிதா கணம் பண்ணுகிறார் மட்ட பிஸ்ஸு ஹெதிலா කියන தேவதாசியாடත් பியானன் වහන්සේ கரு කරනවා சுரேஷ் வெள்ளக்காரனுக்கு கழுவி கழுவி பணம் சம்பாதிக்கிறான்னு போய் சொல்ற பாஸ்டர்ஸும் பிதா கணம் பண்ணுகிறார் சுரேஷ் சுத்தங்கே பசவேத ஹோதலா சல்லி ஹம்ப කරනවා කියන கிணாடත් தேவன் වහන්සේ கரு කරනවා சுரேஷ் இஸ்ரவேலுக்கு ஆக்கள கூட்டி கொண்டு போய் பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்ற பாஸ்டரையும் பிதா கணம் பண்ணுகிறார் சுரேஷ் இஸ்ரேல் வட்ட மினிஸ் எக்கங்கilla பிசினஸ் கல்ல சல்லி ஹம்ப பண்ணுவா கிணக்கு நட பியான நஹசு கரு பண்ணோம் என்ன பற்றி எவ்வளவு கேவலமாய் பேசினாலும் பரவாயில்லை பிதாவினால் கணம் பெற்ற பாஸ்டரை கணம் பண்ணாதவனை நான் கணம் பண்ண மாட்டேன் மாவ கொச்சர பஹத் கரத் கமண்ண பியான நஹசு கரு பண்ண தேவதாசையன்ட கரு நொக்கண்ண கிணாட மாம கரு கரண்ட அண்ண ஐ சிம்பிளி டோன்ட் கிவ் எ டாம் இஃப் பீப்பிள் இஃப் பாஸ்டர்ஸ் டெல் எனிதிங் அபௌட் மீ இஃப் ஐ அம் சே தே சே தட் ஐ டு பிசினஸ் கோயிங் டு இஸ்ரேல் They say that I am a womanizer. They say that I am after money. No problem. As long as they serve the Lord Jesus, they have the honor of the Father. உடனே எழும்பினேன். ஹேமோவ நகிட்ட. விரு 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 வென்று வெளியேறினேன். தட்டபட கால ஹேமோ வெளியேறியா. பின்னாலே ஓடி வந்தாங்க. பிடிபாசின் தூவாங்கவா. ஏன் பாஸ்டர் போறீங்க? ஐ பாஸ்டர் என்ன? சொல்லுவதை சொல்லி விட்டு வெளியேறினேன். கியாண்டோன தே கேளு எல்லாம் எலியட்டாவ அன்று வெளியேறினவன் தான் கண்டி போதகர் ஐக்கியத்திலிருந்து அதுக்கு பிறகு நான் அதற்குள்ளே சேரவே இல்லை எதா எலியட்டாப்பு மாம ஏ மகனூர தேவதாசிங்கே ஏகமுத்து சபாவத் ஏக ஆயகத்து உண்ணே தட் வாஸ் வென் ஐ வாக்ட் அவுட் ஃப்ரம் தி கேண்டி ஃபாஸ்ட் பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப் இது போல மே வகே கொஞ்சம் பேர் தான் இருப்பார்கள் இத சுலு பிரிசா இன் எத்தனை பேர் அன்று வெளியேறினார்கள் கீதனா இதெதா எலியட்டாவே ஒரே ஒரு ஆள் எக்கமேக்கனாய் how many people walked out only one so when you look at the temple in israel அந்த எருசலேமின் தேவாலயத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது எருசலேமே தேவமாளிகாவ பதக்கிதே இதே மாதிரி அசுத்தங்கள் வந்தன மே வகேம அபவித்ர தேவால் பெமினிமின் சித்திபுனா அதை பார்த்த கொஞ்சம் ஆசாரியர்கள் ஏக பலபு இதா சுல்லு பூஜைக்கு பிரிசா அவர்களுக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது. இவங்களோட ஜீவிதே பாவுனா. இப்படி தேவாலயத்தை அசுசிப்படுத்துகிறார்களே என்று கவலைப்பட்டார்கள். ஐயோ மே வகே தேவ மாளிகை அபவித்ர கர்ணவானே கிள துக்குனா. A minority of priests were perturbed and disheartened for the fact that by now the temple in Jerusalem is being contaminated in this manner. So they walked out. அவர்கள் வெளியேறினார்கள். ஏகொள்ள வெளியேறாவா. ஒரு கொஞ்சம் பேர் வெளியேறி இத சுலு பிரிசா கிளியடவில்லா சவக்கடல் பக்கத்துக்கு கீழே போய் மலமுகுத பத்தே பகலட கிஹில்லா அங்கு இயற்கையாய் அமைந்திருந்த சில குகைகள் இருந்த இடத்திலே வாழ ஆரம்பித்தார்கள் ஏ சபாவ தர்மேன்ம நிர்மாணே உணாவு எக சமஹர் குவாவல ஜீவத்தின் படங்கத்த அந்த 150 200 வருட காலங்களில் ஏ அவருது 150க்கு வகே ஏ காலே துல எந்த எந்த ஆசாரியன் ஆலயத்தில் நடக்கிறவற்றை வெறுத்தானோ அவன் அவன் விலகி போய் இவர்களோடு சேர்ந்து கொண்டான் கௌரு கௌருத மே வகே அப்ரியக்கன்ன ஏ தேவமாளிகா சித்தவன் தேவல் எபா கரண்ட பட்டங்கத்த ஏகொள்ள எலியட்டவில்ல மேகொள்ள தெக்க குத்து என்ன பட்டங்கத்த during the 150 to 200 years of their existence from time to time priests who were upset with what was going on in the temple continuously walked out of temple life and joined this group in the kuluvukku or peyar koduthar avargale peyar koduthu kondargal me pirisata egolloma namathiyagatha esanai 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 esin endru solvargal esin kela kiyano esin enbadu esin kiyanne thoimai endra ebreya padathilirundu vandathu பிரிசுதகம பிரிசுதகம கேன ஹெப்ரேவ் வாச்சனே பெதி பெதிலா மே அர்த்தே தின வாச்சனே தே ஆர் கால்ட் தி எசீன்ஸ் தி நேம் டிரைவ்ஸ் ஃப்ரம் தி ஹீப்ரூ வேர்ட் ஃபார் பியூரிட்டி பியூர் அப்போ இவர்கள் வெளியேறி இதோ மேகுல எலியட் அவில்ல அவர்கள் சவக்கடல் பக்கத்துல இருக்கின்ற ஒரு பிரதேசத்திலே போய் வாழ ஆரம்பித்தார்கள் மல மூந்த பிரதேச ஆசன்னே திபென்னா ஒரு பிரதேசக்கு மேகுல ஜீவத்தின் பட்டங்கத்த அந்த பிரதேசத்துக்கு பெயர் கும்ரான் ஏ பிரதேசே நம கும்ரான் they went and lived in an area called Qumran Q U M R A N Qumran அந்த எசின் மாரனுடைய வேலை என்னவென்று சொல்லுகிறேன் கேளுங்கள் ஏ எசின் வருங்க வேடே மொக்கத்துக்கு கேள கேள தென்ன ஆகண்ண அவர்கள்
அவர்கள் எல்லாவற்றையும் பொதுவாய் அனுபவித்தார்கள் அவனுக்கு இவனுக்கு எனக்கு என்று ஒன்றும் இருக்கவில்லை එයාට මෙයාට මට කියලා කිසිම දෙයක් තිබෙන්නේ නැහැ ඒගොල්ලෝ හැමදේම පොදුවේ පරිහරණය කරන්න පටන් ගත්තා in the Essene community everything belonged to everybody so nobody owned anything okay அப்ப அவர்கள் ஆடு வளர்த்தார்கள் ඒගොල්ලෝ බැටලෝ බලාගත්තා பனை அதாவது அது எரிகோவுக்கு பக்கத்துல இருக்கிறபடியால் நிறைய பேரிச்சம் பனை வளரும் ஜெரிகோ ஆசன்னே திபුණ නිසා ඒ ස්ථානයේ බොහෝ ලෙස රටින්දි හැදුනා ආගවේ பனை மரங்களை வளர்த்தார்கள் ඒ නිසා රටින්දි ගස් හැදුවා so they were so close to Jericho the city of palms so they grew they cultivated the date palms they had goats and cattle ஆடு மாடு வளர்த்தார்கள் எலுபெட்லோ බලාගත්තා හදාගත්තා அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி இவ்ளோ හැමදාම උදෑසන අවදි වෙලා அவர்கள் ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி இருக்கிற இடத்துக்கு வருவார்கள் அங்க அவர்கள் செய்து வைத்திருக்கிற ஒரு தண்ணீர் தொட்டிக்கு வருவார்கள் இவ்ளோ හදලා තැබුවව එක ජලාශය ජල තටාකයක් තිබුණා ඒ ස්ථාන්ට එනවා you know every morning when they get up the first thing they do is the ablutions which would happen by a tank of water அப்போ அவர்கள் வந்து என்ன செய்வார்கள் தேகுளை ஐயில மொனாத கரானே அப்படியே அந்த தண்ணீர் தொட்டிலே அப்படியே இறங்குவார்கள் அப்படியே தண்ணீர் தொட்டிலே இறங்கி அப்புறம் அடுத்த பக்கத்தாலே இப்படி மேலே ஏறி அந்த பக்கம் போய் துடைத்து கொள்வார்கள் ஏ ஜல தடாகேட பஹல ஹிமீட்டிமிட பஹலி வெல்லா எஹெம்ம மே ஸ்நானே கரகின எஹெம்மம எஹா பத்தர கில்ல பியதா கர்னோ நடுவில இறங்கின போது மெதட்டாவட்ட பசே மூன்று முறை தண்ணீருக்குள் முங்கி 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 எழும்புவார்கள் තුන් වතාවක් එහෙම්ම ජලය ඇතුළට ගිහිල්ලා උඩට ඇවිල්ලා ඇතුළට ගිහිල්ලා උඩට ඇවිල්ලා තුන් වතාවක් එහෙම එළියට එනවා the ritualistic bath takes place when they all come in a line in a row and they get into this tank when they come to the middle they dip themselves they immerse themselves three times before alighting over the stairs on the other side okay இதே காரியத்தை இரவு தூங்க போவதற்கு முன்பும் கடைசியாக செய்வார்கள் மே சித்தியம மே காரணம ஏகளோ நிந்தத என்ற பிரதமா சிது கர்ணம் this they also do prior to going to bed at night காலையில ஒரு தடவை இரவில ஒரு தடவை அதை செய்வார்கள் உதாசன கவதாவக் ராத்ரி கவதாவக் மே தே கர்ணம் அதிலே ஒரு ஒரு சிலர் சாப்பாடு ஆயத்தம் பண்ணுகின்ற வேளை அவர்களுடையது එවගේම ඒකේ සම එක පිරිසේ කතාව කෑම සූදානම් කිරීම. சில பேர் ஆடு மாடுகளை பார்த்துக்கொள்வது. සමහර අය එළු බැටලෝ බලා ගන්නවා. சில பேர் பனை மரங்களை பராமரிப்பது. සමහර අය රටින්දි ගස් බලා ගන්නවා. Some were assigned to provide the food you know prepare the meals. Some were to look after the cattle. Some were to look after the sheep. Some were to cultivate the palms and to take care of the palms. But the rest of the people were simply copying the old testament மற்றவர்களுடைய வேலை என்னவென்றால் அனிதாக வேலை என்னது கேனானா வேதத்தை எழுதுவது பைபிளை லியனிக வேதத்தை オリジナル வேதத்தை பார்த்து பார்த்து இவர்கள் பிரதியாக்கம் செய்வது தான் இவர்களுடைய ஊழியம் சபாவு பைபிளை அரகின ஏக பலபலா லியனிக தான் மேகளுங்க வேலை அவர்கள் சுருள் சுருளாக எழுதி எழுதி சுருட்டி அதை பானைகளுக்குள்ளே போடுவார்கள் ஏகளோ ஏவா லியலா லியலே வெல்ல அர ஹக்குளும் பத்ரோ லியலா ஹக்குளை வெல்ல பாஜனோல் தமனோ அந்த பானைகளை கொண்டு போய் அந்த குகைகளிலே ஒழித்து வைப்பார்கள் ஏ பாஜன அரங்கி இல்ல குஹாவல ஹங்கனோ தே காப்பி தி தனாக் தி ஓல்ட் டெஸ்டமென்ட் அண்ட் எவ்ரி டைம் தே ஃபினிஷ் எ ஸ்க்ரோல் தே புட் தி ஸ்க்ரோல் இன்டு எ பாட் அண்ட் தே ஹைட் தி பாட் இன் ஒன் ஆஃப் தோஸ் கேவ்ஸ் ஓகே இப்போ இதற்கு தான் டெட் சீ ஸ்க்ரோல்ஸ் என்ற பெயர் மேவட தமா மல முகுதே லிபிக்கல நமக்கு தெரியும் 1948 லே இவை கண்டுபிடிக்கப்பட்டன 1948 ఇది మే దేవల్ హోయాగత్తా దీస్ ఆర్ కాల్డ్ ద డెడ్ సీ స్క్రోల్స్ ఇన్ 1948 ఎ బెడూయిన్ బాయ్ వాస్ థ్రోయింగ్ పెబల్స్ అండ్ హి హర్డ్ ఎ టంగ్ నాయిస్ అండ్ దెన్ వెన్ హి వెంట్ అండ్ లుక్డ్ దేర్ వాస్ దిస్ ఎన్షియంట్ పాట్ సబ్సిక్వెంట్లీ దే బ్రాట్ ద పాట్స్ టు సీ దట్ దేర్ వర్ ఆల్ దీస్ ఓల్డ్ టెస్టమెంట్ మానుస్క్రిప్ట్స్ ఒరు మేయ్పన్ పయ్యన్ ఏక బట్టల్ బలగన్న దరువే అంద ప్రదేశతలే ఆడుగలే మేయ్తుకొంటున్నాన 1948 లే 1948 ది మే దరువా ఏ బట్టల్ బలగనిద్ది కల్ అడిత్తు విలయాడికొంటున్నాన్
මෙහෙම ගල් ගහගෙන සෙල්ලම් කරන් හිටියා. ටං என்ற சத்தம் வந்தது. එකපාරටම ටං ගාලා සද්දයක් ආවා. කීලේ போய் පතර குகைக்குள்ளே ஒரு பானை. අතුල මේ පල්ලයට ගිහිල්ලා බලද්දි ගුහාවක් ඇතුලේ එක වාජනයක්. අතුත්කු ප්‍රගතාන ආයිවාලர்கள் போய் அந்த ප්‍රදේශத்தை ஆய்வு செய்து இந்த மாதிரி பானைகளுக்குள்ளே தேவ வார்த்தை இருப்பதை எல்லாம் கண்டுபிடித்து எடுத்தார்கள். ඊට පස්සේ තමයි ඉතිහාසඥයෝ ගිහිල්ලා මේ ගවේෂණ කළා මේ ස්ථානයේ දිව්‍යනාසික වචනේ ඒ ලිපි තියෙනවා කියලා හොයාගත්තේ ඒවා. இப்போ இந்த எசின்கள் இருக்கிறார்களே. දැන් මේ எசின்சர் இன்னවනේ. இவர்கள் தங்களோட பேசிக்கொள்ள கூட மாட்டார்கள். ඒගොල්ල තමුන් අතරමත් කතා කරගන්නේ නැහැ. You know the essence don't even converse with each other unless it's deadly important. මුටින්ද அளவு தலையாட்டுவார். මුටින්ද அளவு ඇක්ෂන්ල තමයි பேசுவாங்க. පුළුවන් තරමින් ඒගොල්ලෝ මේ ක්‍රියාවලියෙන් තමයි පෙන්වන්නේ. කියන ක්‍රියාකාරකම් වලින් තමයි කතා කරන ඔළුව හොල්ලනවා ඒ වගේ. They try their level best to communicate through actions and worse come to worse they will talk very quietly with each other romba pesitha aganunna romba meduva pesikolvargal guda katha karanna deyak thiyenona ithama timin tama katha karanne irandal erusalemile devalayathile nadakkira anda vishayatha nimittam aandavar marubadi engalai ellam adippar ikenne yerusalem devamaliga siddha vena apavitra deval nisa samarala deviyanna aapo apita gahai agave devanude niyaya thirupula avargal ellam atti vaangi oduna piragu enisa deviyan wahansege vyavastha viruddhaye gutti kala divwata passe engalai pola thila thooymai vaadigalai aandavar micham vekkum poludu api wage pirisindu pirisudu aithara deviyan wahanse sulu pirisa thiyala tiyeddi devanude vaarthai namakku vendume අපිට දෙවියන් වහන්සේගේ වචනේ ඕනේ නේ ಅದற்காக தான் அவற்றை எழுதி அவர்கள் பானைகளுக்குள்ளே ஒளித்து வைத்தார்கள் புரியதா ஏ නිසා තමයි ඒකොල්ලෝ ඒ වචනේ ලියලි වෙලා ඒ වචන වල හංගලා තිබ්බේ the essence were of the belief that god would judge jerusalem for what they are doing now and when god judges and when god expels them in exile like the way they god did in 586 bc only the puritans only the pure people their sins would survive and then eventually they would need the word of god and that's why they were inscribing the word of god okay ipo velangada ungalku nan therunadu pada yohann snanan aasariya vagupai serndavar yohann bautista kiyana poojaka vanshen aavu kenek charithrathin padi avar veettai vittu poi mudal 4 maadangalum essinegalodu essinai avar vaazhndar ඉතිහාසයේ විදියට යා ගෙදරින් පිට වෙලා ඒ පළවෙනි මාස හතරේ එසින්ස්වරුත් එක්ක එසින්ස්වරයෙක් වගේ ජීවත් වුණා. You know John the Baptist when he left home when he was 30 he went and joined the Essenes and he lived with the Essenes for 4 months. How do we know? நமக்கு எப்படி தெரியும்? அப்படி කොහොමද දන්නේ? කුම්රානිලේ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஏட்டிலே ஒரு சம்பவம் இருக்குது. කුම්රාන් හොයාගත්ත ওই කාලේම එක සිද්ධියක් තියෙනවා. இவர் வந்து அங்க இருந்ததாக ஆதாரம் இருக்குது. මෙයා එහෙ ඉඳන් තම ආවේ කියන්නේ ඒකට සාක්ෂි තියෙනවා. There are sort of evidences to prove that John was with them. The greatest evidence is his way of dress and what he ate. அவர் உடுத்திய விதமும் அவர் சாப்பிட்ட விதமும் தான் கூடுதலான ஆதாரம். එයා ඇඳපු ඇඳුමුත් ඒ වගේම එයාගේ එයා ගත්තව ආහාර පානත් තමයි තියෙන ප්‍රබලම සාක්ෂිය. In the essential வீடுகளுக்கு போக மாட்டார்கள் மெசின் சொரு கேவலோட என்ன வெளியே தெரிய மாட்டார்கள் எலியே ஹேமே ரவுங்காக நின்ன ஆகவே பொதுமக்கள் எசின்களை காண்பதே அரிது எனிசா சாமானிய ஜனதாவ மே எசின் சொரு தக்கின்டம ஹம்பென்ன கும்ரானுக்கு போய் இவர்களை மற்றவர்கள் பார்க்கவும் அவர்கள் விட மாட்டார்கள் கும்ரான் வளட கீழ அனித்தாரி மேகளோ பலண்டா திடாரின்ன the regular populace were not allowed to visit கும்ரான் to these people visit these people then these people don't go out for people to see them so they were living in seclusion so the general population never saw the essenes anal eunat yaravad or valiba essen tidirana avarku thanudaiya veettukku poi varavendum endra or aasai vandal avarai tarunaikka essen sora kuda thamunge nivasata yandone kila aasawak aavanam avar and essen thalaivaridam anumathi kekka vendum ya gihillara essen lokkagen naayakayagen avasara gannone என்னுடைய வீட்டுக்கு போய் அம்மா அப்பாவை பார்த்து விட்டு வரலாமா மகே கிதரட்ட கிilla மகே அம்மா தாத்தாய் பல்லேன்றது அவர் இப்படி சொல்வார் யா மஹிம கரை கொஞ்ச நாட்களுக்கு பிறகு காலுக்கட பச்சே அவர் அவனை அழைப்பார் அரே ஏ நாயக்கா மேவ கெந்தவாய் நாளைக்கு நீ போய் ஹெட்ட உம்ப கிilla 3 நாட்களுக்குள் வர வேண்டும்
දවස් 3ක් ඇතුළත උඹ එන්න ඕනේ. So if a young Essene wants to visit his family, he would ask the big boss, "Sir, can I go and visit my family?" He would say, "Wait." After a few days, the big guy would call this young guy and say, "You can go to your home tomorrow, and you have to be back in 3 days." இப்ப நாளைக்கு எசின் மகேஷ் போக போறார். The hater Essene Mahesh Yandano. So tomorrow Essene Mahesh is going to leave the community and visit his family and come back in 3 days. போயிட்டு அம்மா அப்பாவை பார்த்துட்டு மூணு நாள்ல வர போறார். இல்ல அம்மா தாத்தா பல்லையில தவஸ் துணக்கு எண்டோனே. அப்ப அவர் எந்த உடுப்பு உடுத்திட்டு போறோம் தெரியுமா? The mea mona adunda adan yanni danno adu. ஒட்டக மயிரால் ஆன உடை. ஒட்டு ஹமிங் ஹதுவா உ அந்துமா. அந்த அத சுத்திக்கிட்டு தான் இவர் போகணும். ஏக ஹெம்மம அங்கிதாயன் தமா யண்டேன். When he goes out of the community, he has to wear the dress made with camel hair. அப்படி போய் வரும் பொழுது எல்லா சாப்பாடும் சாப்பிட முடியாது. ஏம கிஹில்ல எத்தி ஹெம்ம கேமக்கும கண்டேன்னே. அவர் தன்னோடு பனை தேன் கொண்டு போக வேண்டும். ஏயாத் எக்க மே ரட்டைந்தி பனி இறையண்டோ. அது அல்லது காட்டு தேன். இது ரெண்டிலே எதையாவது கொண்டு போகலாம். ஏம நெத்தம் மீ பனி சாப்பிடுவதற்கு வறுத்த இவ்வளவு பெரிய வெட்டுக்கிளி அங்க இருக்கும் அந்த வெட்டுக்கிளிகள் கொண்டு போக வேண்டும் கேமட்டியோ பழங்கட்டியோ food. இப்ப விளங்குதா யோவான் எப்படி வந்தாராம்? யோவான் கோமதாவி கீழ யோவான் ஒட்டக மயிருடை தரித்தவனாக காட்டு தேனும் வெட்டுக்கிளியும் சாப்பிடுகிறவனாக வந்தான். சரியா? யோவான் ஒட்டு ஹமின் சரசி வனமீ பழங்கட்டியோ கமின் ஆவ கீழ கீனோ. The Bible says that John the Baptist was wearing the camel fur dress and he ate locusts and honey. அது நமக்கு உறுதியாய் தெரிகிறது இவர் எசீனா இருந்து விட்டு வந்திருக்கிறார் என்று. எனிசா மேயா எசீன் சொல்லிங் ஆவிக்கு எனக்கட அப்பிட்ட ஹொந்தரம் ஒப்பு வேணும். So now we know that he was an Essene and he came out after 4 months of being there. 4 மாதங்கள் அங்கே இருந்து விட்டு வருகிறார். அவ மாச ஹத்தரக் எஹே இந்த லெவல்ல என்ன. ஆனால் அவர் வெளியே வருவது வீட்டை பார்ப்பதற்கு அல்ல. அபையா எலியட் என்னே கெதரை அண்டனவே வழியை ஆயத்தம் பண்ணுவதற்கு மார்கே சூதானம் கரன். Ironically he did not come out to visit his family, but he came to prepare the way. இப்போ என்று சொல்லுகிறேன் தேகதே அக்கியன்ன யாராவது அதாவது இந்த இருந்துட்டு இருக்கான்னு சொல்லுவோமே திடீரென யாராவது ஒரு எசீன் போவதை கண்டால் இதெல்லாம் ஹிட்டலா எக்க பாட்டமே கௌரர் எசீன் சொரே கனவ தேக்கோ ஜனங்கள் எல்லாரும் வந்து அங்க பார் எசீன் எசீன் என்று வேடிக்கை பார்ப்பார்கள். ஏனென்றால் லேசில இந்த ஆட்களை காண முடியாது. மினிசு துவங்கில் அடனான எசின் கிணக்கிறோம் எசின் கிணக்கிறோம் கேள்ல மினிசு பலண்ட பட்டங்கன்னு. On very rare occasions when somebody sees an Essene going, they would say, "Look, look, look, there is an Essene." So they'll run and come and watch him. But they won't talk to him because they won't talk. Essenes don't talk to people. ஆனால் யாரும் அவரோடு பேச மாட்டார்கள். ஏனென்றால் எசீன்கள் யாரோடும் பேச மாட்டார்கள். அப்ப கௌரு தேத்தை கதா கண்டேன்னு ஐக்கணும் எசீன் சொருத் கவதாத் மேகுலத்தை கதா கரண்ண. பொதுமக்கள் எசீன்களை குறித்து ஒரு பெரிய பயமும் பக்தியும் கொண்டவர்களாக இருந்தார்கள். சாமானிய ஜனதாவிடம் எசீன் சொரு கன எக்க பயக்கூத் கௌரக்கூத் திபுனா. The general people were afraid in awe of the Essenes. Why? Because they feel Essenes are close to God. They are godly people. They must be the most holiest people. அப்ப பொதுமக்கள் எசீன்களை குறித்து என்ன நினைத்திருந்தார்கள் என்றால் இதோ சாமானிய ஜனதாமே எசீன் சொர்க்கன மனோதி ஹிதாங்கிட்டேக்கினானா ஐயோ அவர்கள் தனியாக வாழுகிறார்கள். ஐயோ ஏகளுமே தனியின் ஜீவத்தின் மினிசு சாமியார்கள் மாதிரி விளங்குதா? ஏகளோ நிகம் பூஜைக்கு யோகிய கட்டி அவர்கள் ஆண்டவரோடு தொடர்புள்ளவர்கள். ஏகளோ திவ்யன் வாசத்துக்கு சம்பந்தம் தேங்க கட்டி அவர்கள் அவர்கள் ரொம்ப தூய்மையானவர்கள் பரிசுத்தமானவர்கள். அம்மோ ஏகளோ ஹரி சுத்து அதி சுத்து கட்டி அப்ப இவர்கள் யாருமே எசீன்களுடைய குரலை கேட்டதில்லை. எனிசா மே கௌருத் எசீன் சொருங்க ஹண்ட ஹல திப்பன. They have never heard the sound of an Essene. If at all they had seen an Essene just go, that's all. அப்போ அவர்கள் எசீனை கண்டிருந்தால் இப்படி தூரத்திலே போவதைத்தான் கண்டிருப்பார்கள். இவன் ஐகளோ எசீன் சொரே தக்கன மேம துரு யனகோடு இதரா தக்கல தின்னு. இப்படிப்பட்ட சமுதாயத்திலே மே வகே சமாஜேக திடீரென ஒரு எசீன் வந்து
ekapaatama kesinswara kavilla nindu pesugirar endral janangal adirchi adaindirpargala illaya navathila ekapaatama katha karanona eka e minissunta eka pudumayak neveda in a society like that when somebody sees an Essene coming and talking everybody would have been shocked to smithereens an Essene is talking the poor Essene orthar kathrar enamo kathrar ஐயோ மே எசின்ஸ்வர கேக்கமாட்டோம் கேக்கறமே கதா கர்றோம் எல்லாம் ஓடி வந்து என்னமோ சொல்றாரு எசின் பேசுறார் வாவ் சேரும் துவங்கல பண்ண ஐயோ எசின்ஸ்வர கதா கர்றோம் லுக் அன் எசின் இஸ் டாக்கிங் சோ பீப்பிள் வுட் ஹேவ் ஃப்ளாக்ட் டு see the talking எசின் அந்த பேசும் பிரசங்கிக்கும் எசினை பார்க்க ஓடி வந்திருப்பார்கள் ஐயோ எசின்ஸ்வர கதா கர்றமே தேசனா கர்ண எசின்ஸ்வர பலண்ட ஹமோ துவங்கினோம் அவர் என்ன சொல்கிறார் யாமனோத கரன்னி வில்லியன் பாம்பு குட்டிகளே போலம் பெட்டவுனே யூ சன்ஸ் ஆஃப் வைப்பர்ஸ் அதனால தான் யாரும் அவருக்கு நீ எப்படிங்களை பாம்பு குட்டின்னு சொல்ல முடியும்னு சொல்லவே இல்ல ஏ நிசா தமா ஓ கோமத அவட போலம் வான்சே பெட்டவு கேல கதா கரன்னி கேல கவுரு விருத்த உன்னது தட் இஸ் வை நோபடி அப்போஸ்ட் when John the Baptist called them the sons of vipers he said the kingdom of God is near and you all are living in sin தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது நீங்களோ பாவத்தில் வாழுகிறீர்கள் தேவன் ஹஸ்தக ராஜ்யலாம் விலாதி உங்கள பாபே ஜீவத்தினோ எல்லாரும் அழிய போகிறீர்கள் சேரும் விநாசலாய் you are going to be destroyed அக்கள் எல்லாம் நம்புவாங்க ஒரு எசின் வந்து சொல்றார் அப்ப கட்டாயம் அழிய போறோம் அம்மா புதுவேல மேக்க விசுவாச கண்ணு ஐயோ எசின் வரே கேல மேதே கேன் ஐயோ கேல விசுவாச கண்ணு பட everybody was paranoid why because an Essene is coming and saying that God is upset with us so they said what should we do to repent naanga enna seiyano ayya aama naanga paavigal manam thirumbadhukku enna seiyano ayyo munada kandu na api seiram pogukaru ayyo api vinaasala endano appasu devendone kumranile esingal kaalaiyum maalaiyum thannirukulle poi varuvargale kumran valdi esin soru udesanai raatrida ara jale athulen yanavaneida adhu mari va ellarai naan kaluvuren yordanile poi nindar amave mandana moonu thara mukki eduthu po next po ஜனங்கள் அவரை எதிர்க்கவில்லை என்று தென் தேர்னாதே ஐ மினிசு ஏவட்ட விருதுன்னத்தி கேளா இப்ப விளங்குதா உங்களுக்கு தென் தேர்னாதே பைபிள் உண்மை இல்லையா பைபிள் சபை நீது நவ யூ அண்டர்ஸ்டாண்ட் வை தி பீப்பிள் டிட் நாட் அப்போஸ் ஹிம் பிகாஸ் தி பைபிள் இஸ் ட்ரூ ஹி வாஸ் an Essene அவர் ஒரு Essene ஆயிருந்தார் இப்ப விளங்குதா யா Essene வரை கிளைட் புனிசா சரி இப்படியும் மேஹமத் உண்மையாய் வழியை ஆயத்தம் பண்ண வந்தார் என்றால் என்ன செபாவு மார்க்கே ஹதண்டாபுக்கினா கேல கோமது இயேசுவும் வந்து இவரிடத்திலே ஞானஸ்தானம் வாங்கினாரே ஏன் இயேசு சுவாசமே இல்லமையாகி பௌத்திஸ்மே கத்தனே what is the real meaning of preparing the way for the messiah and what is the significance behind jesus coming and being washed in this manner baptized by john யோவான் எப்படி செத்தார் யோஹான் கோமத மறுனே அந்த சாவின் மூலம் இயேசுவுக்கு நடந்தது என்ன ஏ மரணே निमितத்தை இயேசு சாஹசிரம் மூலாத லபுனே how did this john die and what did that death do to jesus இவையெல்லாவற்றுக்கும் பதில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மெஹமதேகடம் உத்தரே ஈலங்க சதியட்ட பசு சதியே அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தொடரும் ஈலங்க சதியட்ட மசு சாத்திய சமக மது சம்பந்தாய் டு பி கண்டினியூட் சண்டே ஆஃப்டர் நெக்ஸ்ட் ஓகே எழுமிருப்போமா நகேசிடுமோ ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஆண்டவருக்கு அப்ப தேவன் ஆசர ஏக காரண வாக்கியம் லெட்ஸ் கமிட் அவர் செல்ஸ் டு காட் இன் திஸ் மேனர் என் வாழ்க்கையிலும் சரி மகே ஜீவிதே ஹரி ஒவ்வொருவரும் இப்படி தான் நீங்க சொல்ல போறீங்க என் வாழ்க்கையிலும் சரி ஹமோம கேக்கنا மேம தமா கேண்டானே மகே ஜீவிதே ஹரி என் குடும்பத்திலும் சரி மகே பவுலே ஹரி என் சபையிலும் சரி மகே சபாவே ஹரி பயத்தினாலோ பயனிசா ஹரி அல்லது லாபம் கருதியோ எமனத்தன் லாவே நிசா ஹரி ஆண்டவருடைய தூய்மையை தேவன் வஹான்சேகே சுத்தகம அசுசிபடுத்த மாட்டேன் அசுத்த கரண்டே அண்ணே
This is what we have to decide today. In my personal life, and in my family life, and in my church, I will not contaminate God's holiness. ஒரு நாள் நான் ஆண்டவருக்கு சொன்னேன். ஏக தவசா தேவதாசி அதேவன் ஹான்ஸ்ட கிவா. இந்த மேடையிலே கண்டவனும் இனி ஏற மாட்டான் ஆண்டவரே. மே வேதிகாவட மாம தக்கின தக்கின கினாவ நங்கண்ட என்ன? கிட்டார் அடிக்கிறவன், ஓகன் அடிக்கிறவன், பாடுறவன், பாட்டு வழி நடத்துறவன் இவெல்லாம் ஏற மாட்டான் ஆண்டவரே. மே கிட்டார் கானக்கினா, ஓகன் கானக்கினா, சிந்து கினக்கினா மே ஹமோ மேக நகிண்ட என்ன? இந்த மேடையில ஃபேஷன் ஷோ நடக்காத ஆண்டவரே. சுவாமினி மேக்கு மே ஃபேஷன் ஷோ சித்த வேண்ட என்ன? இந்த மேடையில டேலண்ட் ஷோ நடக்காத ஆண்டவரே. மேக்க டேலண்ட் ஷோ பண்ணண்ட என்ன சுவாமினி? ஐ டோல்ட் ஒன் டே லார்ட், this stage will not be a stage of fashion parades, it will not be a stage of talent shows, it will not be a place where people would show forth their glory and their colors. This will be the place from where the word of God be preached. Only the preacher and the translator would come up here. இது தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் இடம். மித்திர திவ்ய நாசிக்கு வச்சனே தேசனா கருணை தனக்கு வேண்டும். அந்த பிரசங்கியும் மொழிபெயர்ப்பாளர் மட்டும்தான் வருவாங்க ஆண்டவர். ஏ தேசக்கியா பரிவர்த்தகியா வீத்தராய் மித்தனை நாங்கின்றான். மத்தவெல்லாம் கீழே. அனி தேமக்கு நிம்ம பகல. Everybody else is down below. Musicians are at the back. சங்கீத வாசிக்கிறவெல்லாம் பின்னுக்கு. சங்கீத வாதனைக்கிறனா பிடிபாசி. அதே போல நாம் தீர்மானிப்போம். இவக்கேம் அப்படி தீர்ணிக்கமும். பையத்திலையும் காக்கா பிடிக்கிறதுக்கும் ஆண்டவருடைய பரிசுத்தத்தை ஈடு வைக்காதே. நிகம் பயட்ட ஹரி நிகம் சேப்பெண்ட திவ்யன் வஹான்சேகி சுத்தகம நெத்தி கரண்டிப்பா. கர்த்தருடைய பரிசுத்தத்தை பரிசுத்த கொலைச்சலாக்காதே. திவ்யன் வஹான்சேகி சுத்தகம அசுத்த கரண்டிப்பா, பிலிகுல் கரண்டிப்பா, பிலிகுல் கரண்டிப்பா. டோன்ட் கண்டாமினேட் காட்ஸ் ஹோலினஸ். தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஈவன் இன் யுவர் பர்சனல் லைஃப்ஸ், இன் யுவர் ஃபேமிலி லைஃப்ஸ், டிசைட், ப்ரே அண்ட் கமிட். இதை தீர்மானித்து ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணிங்க. யாராவது ரெண்டு பேர் சீக்கிரமா ஜெபம் பண்ணி மேக தீர்ணக்கல்ல தேவனாசிட்ட உபேச்சியத்தை கேப்பக்கறன்ன கவர தென்ன கிக் பண்ணி யாச்சனா கரன்ன.